வேகமாக சொல்லி நாம் ஜெபிக்க போகிறோம். வாசிக்கலாம். 1 தெசலோனிக்கேயர் 5வது அதிகாரம் 25வது வசனம் வாசிக்கலாம். 1 தெசலோனிக்கேயர் 5வது அதிகாரம் 25வது வசனத்தை வாசிக்கலாம். சகோதரரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். சகோதரரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். வேண்டிக் கொள்ளுங்கள். பாருங்கள், அப்போஸ்தலன், பிரதான அப்போஸ்தலன், அவன் தெசலோனிக்கேய சபைக்கு எழுதும்போது அவர் அடிக்கடி எழுதுகிற வார்த்தை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். முதல் காரியம் நம்ம பார்த்தோம், ஆடுகளுக்காக நாம் வேண்டிக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி பார்த்தோம். ஏன் ஆடுகளுக்காக வேண்டிக் கொள்ள வேண்டும்? ஆடுகள் சந்திக்கிற சவால்கள் என்ன? ஆடுகள் சந்திக்கிற பிரச்சனைகள் என்ன? அது ஏன் வேண்டிக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி இவ்வளவு நேரம் பார்த்தோம். இரண்டாவது, நாம் மேய்ப்பனுக்காகவும் வேண்டிக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி இந்த வசனம் நமக்கு சொல்லி தருகிறது. மத்தேயு, ஏற்கனவே நாம் வாசித்த மத்தேயு 9வது அதிகாரம் 36வது வசனத்திலே அங்கே சொல்லப்பட்டிருக்கிறதை வாசித்தரலாம். அவர் திரளான ஜனங்களை கண்டபொழுது அவர்கள் மேய்ப்பனில்லாத ஆடுகளைப் போல தொய்ந்து போனவர்களும் சிதறப்பட்டவர்களுமாய் இருந்தபடியால் அவர்கள் மேல் மனதுருகி தம்முடைய சீஷர்களை நோக்கி, அறுப்பு மிகுதி, வேலையாட்களோ கொஞ்சம், ஆதலால் அறுப்புக்கு எஜமான் தமது அறுப்புக்கு வேலையாட்களை அனுப்பும்படி அவரை வேண்டிக் கொள்ளுங்கள். நீங்க கேட்கலாம், ஏன் வேலையாட்களுக்காக ஜெபிக்கணும்? ஏன் ஊழியக்காரங்களுக்காக ஜெபிக்கணும்? ஏன் மேய்ப்பர்களுக்காக ஜெபிக்கணும்? பாருங்கள், அது ரொம்ப முக்கியம். இந்த கேள்வி கேட்கலாம். அது சில காரியங்களை அதை வரிசைப்படுத்துகிறேன். வாசிங்கள். முதலாவது அப்போஸ்தலர் 12வது அதிகாரம் 3வது வசனத்திலிருந்து 5வது வசனம் வரை பாருங்கள். பிரதான அப்போஸ்தலன் பேதுரு, அவன் பாருங்கள் ஒரு பெரிய ஊழியக்காரன் தான். ஆனால் அவனுடைய வாழ்க்கையிலே ஒரு நாள் சிறைப்பிடிக்கப்பட்ட நிலைமை ஏற்பட்டது. வாசிக்கலாம் அந்த வசனம். அது யூதருக்கு பிரியமாய் இருக்கிறது என்று அவன் கண்டு ஏரோது கண்டு பேதுருவையும் பிடிக்க தொடர்ந்தான். அந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். பாருங்கள், இந்த ஏரோது யாக்கோப்பை கொலை செய்து விட்டான். அடுத்ததாக இந்த காரியம் ஜனங்களுக்கு மிகவும் பிரியமாய் இருக்கிறது என்று அந்த நாட்களிலே அரசாண்ட ஏரோது ராஜா அறிந்தவனாக, வசனம் எவ்வளவு அழகாக பரிசுத்த ஆவியானவரால் எழுதப்பட்டிருக்கிறது. அந்த வசனத்தை திரும்ப வாசியுங்கள். 3வது வசனம். அது யூதருக்கு பிரியமாய் இருக்கிறது என்று அவன் கண்டு, ஏரோது கண்டு பேதுருவையும் பிடிக்க தொடர்ந்தான். தொடர்ந்து வாசிங்க. அப்பொழுது புளிப்பில்லாத அப்ப பண்டிகை நாட்களாய் இருந்தது. அவனை பிடித்து சிறைச்சாலையிலே வைத்து பஸ்கா பண்டிகைக்கு பின்பு, பாருங்கள், பிரதான அப்போஸ்தலன் தான். தேவனுடைய ஊழியத்தை ஆண்டவர் இந்த பேதுருவின் கையில தான் கொடுத்தார். பேதுருவை தான் ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன் என்று சொல்லி தேவன் முதலாக தேவனுடைய ஊழியத்தை, ஆலயத்தை ஸ்தாபித்தது இந்த பிரதான அப்போஸ்தலனாகிய பேதுரு தான். ஆனால் அவனுடைய வாழ்க்கையிலே சிறையிருப்பு வந்தது. அவனையும் பிசாசு சிறை பிடிக்க ஆரம்பித்து விட்டான். அவனையும் இந்த ஏரோது சிறையிலே அடைக்க ஆரம்பித்து விட்டான். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனமே, பிரதான ஊழியம் செய்யலாம், கர்த்தருக்காய் அநேகர் எழும்பி பிரகாசிக்கலாம். அப்படிப்பட்ட மேய்ப்பர்களுக்கும் சிறையிருப்பு உண்டு. அப்படிப்பட்ட மேய்ப்பர்களும் சில நேரங்களிலே நாங்கள் பாதிப்புக்குள்ளே கடந்து போகிறபடினால தான் இங்கே பேதுரு பாருங்க இப்படிப்பட்ட நிலையிலே போனதுனால தான் பவுல் சொல்லுகிறார், சகோதரரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். இந்த கால வேளையிலே பேதுருக்களை போல சிறைப்பிடிக்கப்பட்டிருக்கிற ஊழியர்களுக்காக நீங்களும் நானும் ஜெபிக்கும் போது, நீங்கள் திறப்பிலே நின்று ஜெபிக்க ஆரம்பிக்கும் போது, அங்க 5வது வசனத்துல என்ன நடந்ததுன்னு பாருங்க, வாசிக்கலாம். அப்படியே பேதுரு சிறைச்சாலையிலே காக்கப்பட்டிருக்கையில், பாருங்கள், பேதுரு சிறைச்சாலையிலே காக்கப்பட்டிருக்கையில் சபையார் அனைவரும்
பேதுருவுக்காக தேவனை நோக்கி ஊக்கத்தோடு ஜெபம் பண்ணினார்கள். ஏரோது அவனை வெளியே கொண்டு வரும்படி, பாருங்கள், ஏரோது அவனை வெளியே கொண்டு வரும்படி குறித்திருந்த நாளுக்கு முந்தின நாள் ராத்திரியிலே பேதுரு 2 சங்கிலிகளினாலே கட்டப்பட்டு 2 சேவகர் நடுவே. போதும் ஒவ்வொன்றையும் வாசிக்க நேரம் இல்ல. பாருங்க, கவனிங்க. பாருங்க, இப்படிப்பட்ட நேரத்துல சபையார் செய்த ஒரு நல்ல ஒரு காரியம் பாருங்க. அது நமக்கு ஒரு பெரிய முன் உதாரணமாக இருக்கிறது. பிரதான அப்போஸ்தலன் கட்டப்பட்டு இருக்கிறான். பிரதான அப்போஸ்தலன் சிறையிலே அடைக்கப்பட்டிருக்கிறான். ஆனால் அங்கே பாருங்கள், இந்த சபையார் என்ன செய்கிறார்கள்? ஊக்கமாய் பேதுருவுக்காக திறப்பிலே நின்று ஜெபிக்கிறார்கள். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனமே, உங்களுடைய மெய்ப்பனுக்காக, உங்களுடைய மெய்ப்பனுடைய குடும்பத்திற்காக நீங்கள் திறப்பிலே நின்று ஜெபிக்க ஆரம்பிக்கும் போது, இங்கே பாருங்கள், பேதுருனுடைய வாழ்க்கையில் என்ன நடந்தது? தேவன் அவனுக்காக ஒரு பெரிய தூதனை அனுப்பி அவனை விடுதலையாக்கி, அப்படிப்பட்ட கட்டுகளிலிருந்து தேவன் விடுதலையாக்கி கொண்டு வந்து சபையிலே நிறுத்துகிறார். இந்த கால வேளையில நீங்களும் நானும் அறிந்து கொள்ளுங்கள், எவ்வளவு பிரசங்கம் செய்தாலும் அவர்களும் மனிதர்கள் தானே. அவர்களுக்காகவும் ஜெபிக்க வேண்டியது உங்கள் மேல் விழுந்த கடமையாயிருக்கிறது. இதை தியானிக்கும் போது வேதத்தில் இருந்த பிரதான அப்போஸ்தலர்கள் வாழ்க்கையிலும் பாருங்கள், அப்போஸ்தலர் 5வது அதிகாரம் 18வது வசனத்திலே பார்க்கிறோம். அப்போஸ்தலர்கள் எல்லாரும் சிறைபிடிக்கப்பட்டார்கள். அவர்களும் சிறைச்சாலையின் அனுபவத்துக்குள்ளே நேரத்துக்கு போனாங்க. அப்போஸ்தலர் 16வது அதிகாரத்திலே பார்க்கிறோம். பிரதான அப்போஸ்தலன் பவுல், அவனுடைய வாழ்க்கையிலும் அவனும் ஒரு நாள் சிறை பிடிக்கப்பட்டு சிறைச்சாலையிலே கடந்து போக வேண்டிய சூழ்நிலையிலே அவனும் கடந்து போனான். வேதத்திலே பழைய ஏற்பாட்டிலே பார்க்கிறோம், பரிசுத்தவான் என்று அழைக்கப்பட்ட யோசேப்பு சிறை பிடிக்கப்பட்டான். உத்தமனும் நீதிமானும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்பை விலகுகிறவன் என்று தேவனால் நற்சாட்சி பெற்ற யோபுவும் பாருங்கள் சிறை பிடிக்கப்பட்டதை 42:10 நாம் பார்க்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனமே, ஊழியர்களுடைய வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட அனுபவங்கள் இருக்கிறபடினாலே விசுவாச மக்களாகிய நாம் அவர்களுக்காக ஜெபிக்க வேண்டிய ஒரு பெரிய கடனாளியாக இருக்கிறோம். இந்த கால வேளையிலே கர்த்தர் உங்களிடத்திலே சொல்லுகிறார், வேலையாட்களுக்காக, மேய்ப்பர்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள் என்று சொல்லி கர்த்தர் அன்றைக்கு சீசர்களை பார்த்து சொன்னது போல இந்த ஆராதனையிலே உங்களையும் பார்த்து சொல்லுகிறார். இந்த நாளிலே பவுலுடைய காரியத்தை நாம் அறிந்திருக்கிறோம். அவன் சிறைச்சாலையிலே போய் பவுலும் சீலாவும் அடைக்கப்பட்ட நிலைமையில இருந்து கர்த்தர் அவர்களை விடுவித்ததை நாம் பார்த்தோம். ஆனால் மற்ற ஒரு 2 காரியத்திலே பவுல் சிறைப்பிடிக்கப்பட்டதை இந்த நாளிலே உங்களுக்கு நான் காண்பித்து கொடுக்க விரும்புகிறேன். ஆவிக்குரிய சிறையிருப்பு மேய்ப்பர்களுக்கும் உண்டாயிருப்பதினாலே இந்த காரியங்களுக்காகவும் நீங்கள் ஜெபிக்க வேண்டும் என்ற காரியத்திற்காக உங்களுக்கு நான் சொல்கிறேன். வாசிக்கலாம், ரோமர் 7வது அதிகாரம் 23வது வசனம். ரோமர் 7:23 வாசிக்கலாம். ஆகிலும் என் மனதின் பிரமாணத்துக்கு விரோதமாய் போராடுகிற வேறொரு பிரமாணத்தை என் அவயங்களில் இருக்க காண்கிறேன். அது என் அவயவங்களில் இருக்கிற பாவ பிரமாணத்திற்கு என்னை சிறையாக்கி கொள்ளுகிறது. 24வது வசனத்தை பாருங்கள். நிர்பந்தமான மனுஷன் பாருங்கள், பவுல் புலம்புகிறார். பிரதான அப்போஸ்தலன் தான், தேவனை தமஸ்குவிலே நேரடியாக கண்டவர்தான். கர்த்தருடைய ஒளியை நேரடியாக கண்டு தேவனுடைய வசனங்களை, பழைய ஏற்பாட்டு ஆகமங்களை விளக்கி 13 நிருபங்களை எழுதினவன் தான் இந்த பவுல். இப்படிப்பட்ட சகல வல்லமை பொருந்திய பவுல் இங்கே புலம்புவதை பார்க்கிறோம். அவன் எப்படி புலம்புகிறான் வாசியுங்கள் மீண்டும் அந்த வசனத்தை. நிர்பந்தமான மனுஷன் இந்த மரண சரீரத்திலிருந்து யார் என்னை விடுதலையாக்குவார்? காரணம் என்ன? யார் என்னை விடுதலையாக்குவான் புலம்ப காரணம் 23வது வசனத்திலே அவர் சொல்லுகிறார், என்னுடைய சரீரத்திலே பாவ பிரமாணம் என்னை சிறைப்படுத்த வருகிறது, என்னை சிறைப்படுத்திக் கொள்ள வருகிறது.
அப்ப பாருங்க, ஊழியக்காரனுக்கு விரோதமாக, வேலையாட்களுக்கு விரோதமாக அவன் எவ்வளவு பெரிய ஊழியக்காரனா இருந்தாலும் பாவம் அவனை சிறைப்படுத்திக் கொள்ள ஒவ்வொரு நாளும் அவனோடு போராடி கொண்டிருக்கிறபடினாலே மெய்ப்பனுடைய பரிசுத்தத்திற்காக நீங்களும் நானும் ஜெபிக்க வேண்டிய கடனாளிகளாய் இருக்கிறோம். அடுத்தது அவர் சொல்லுகிற காரியம் பாருங்க, 2 கொரிந்தியர் 10வது அதிகாரம் 3வது வசனத்திலிருந்து 5வது வசனம் வரை மற்றொரு சிறையிருப்பை அவர் சொல்லுகிறதை வாசிக்கலாம். பவுலுடைய காரியம் வாசிக்கலாம். 2 கொரிந்தியர் 10வது அதிகாரம் 3வது வசனத்திலிருந்து 5வது வசனம் வரை. நாங்கள் மாம்சத்தில் நடக்கிறவர்களாய் இருந்தும், நாங்கள் மாம்சத்திலே நடக்கிறவர்களாய் இருந்தும் மாம்சத்தின்படி போர் செய்கிறவர்கள் அல்ல. சொல்றார், அழகா சொல்றார், நீங்க நினைக்கிறபடி நீங்க ஆவிக்குரியவங்க தான், ஆனா அதே நேரம் 100% நாங்கள் மாம்சத்திலே நடந்து கொண்டிருக்கிறோம். மாம்சத்தின்படி போர் செய்கிறவர்கள் அல்ல. மாம்சத்தின்படி போர் செய்கிறவர்கள் அல்ல. எங்களுடைய போராயுதங்கள் மாம்சத்துக்கு ஏற்றவைகளாய் இராமல் அரண்களை நிர்மூலமாக்குகிறதற்கு தேவ பலமுள்ளவைகளாய் இருக்கிறது. அவைகளால் நாங்கள் தர்க்கங்களையும், பாருங்கள் இந்த வசனத்தை கவனிங்கள், அவைகளால் நாங்கள் தர்க்கங்களையும், தேவனை அறிகிற அறிவுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா மேட்டிமையும் நிர்மூலமாக்கி எந்த எண்ணத்தையும் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய சிறைப்படுத்துகிறவர்களாய். அப்ப பாருங்க, சில காரியங்கள் பவுலை சிறைப்படுத்த முயற்சி பண்ணி கொண்டிருக்கிறது. சில தர்க்கங்கள் அவருக்கு எதிராக, சில மேட்டிமையான எண்ணங்கள் அவரை உயர்த்தி அவரை தாழ்த்தும்படியாக, அவரை விழத்தள்ளும்படியாக அநேக காரியங்கள் அவரோடு கூட போராடி கொண்டிருக்கிறதை பவுல் இங்கே எழுதுகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனமே, இதனால தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சீசர்களை பார்த்து சொன்னார், வேலையாட்களுக்காக, இந்த மந்தையை மேய்க்கிற வேலையாட்களுக்காக நீங்கள் வேண்டிக் கொள்ளுங்கள் என்று சொல்லி கரிசனையோடு வேதனையாக அவர் சொன்னார். இந்த கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனமே, உங்களை நடத்துகிற உங்கள் மேய்ப்பருக்காக நீங்கள் அதிக கரிசனையோடு ஜெபிக்க வேண்டியது உங்களுடைய கடமையாயிருக்கிறது. இன்னொரு சில காரியங்களை நாம் வாசிக்கலாம். மேய்ப்பர்கள் சந்திக்கிற உபத்திரவங்களினாலே நாம் அதை அறிந்து கொண்டு அதற்காகவும் ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லி பாருங்கள், பவுல் சொல்லுகிறதை வாசிக்கலாம். 2 கொரிந்தியர் 1வது அதிகாரம் 8வது வசனத்தை வாசிக்கலாம். 2 கொரிந்தியர் 1வது அதிகாரம் 8வது வசனம். ஆகையால் சகோதரரே, ஆசியாவில் எங்களுக்கு நேரிட்ட உபத்திரவத்தை, சொல்றார், ஆசியாவிலே எங்களுக்கு நேரிட்ட உபத்திரவத்தை, எங்களுக்கு நேரிட்ட உபத்திரவம் நீங்கள் அறியாதிருக்க எங்களுக்கு மனதில்லை, உங்களுக்கு மனதில்லை. என்னவெனில் பிழைப்போம் என்கிற நம்பிக்கை. பாருங்க, எவ்வளவு அவர் நிருபத்துல தான் அழகா எழுதுறார். அவர் அவ்வளவு பெரிய ஊழியக்காரனா இருந்தாலும் தன்னுடைய மனதை திறந்து தான் சந்திக்கிற உபத்திரவங்களை, தான் சந்திக்கிற போராட்டங்களை, பிரச்சனைகளை தன்னுடைய விசுவாச மக்களும், தன்னுடைய நிருபத்தை பெற்றுக்கொள்கிற மக்களும், சபையாரும் அதை அறிந்து கொண்டு அவருக்காக திறப்பிலே நின்று ஜெபிக்க வேண்டும் என்ற கரிசனையோடு கூட தான் சந்திக்கிற உபத்திரவங்களை வரிசைப்படுத்துவதை பார்க்கிறோம். இங்கே அவர் ஆசியாவிலே அவர் ஊழியம் செய்த போது அவர் சந்தித்த உபத்திரவத்தை அவர் சொல்லுகிறதை வாசிக்கலாம். வாசியுங்கள். பிழைப்போம் என்கிற நம்பிக்கை, பிழைப்போம் என்கிற நம்பிக்கை அற்று போகத்தக்கதாக எங்கள் பலத்திற்கு மிஞ்சின அதிகமான பாரமான வருத்தம். சொல்றார், எங்க பலத்துக்கு மிஞ்சி எங்களாலேயே முடியல, நாங்க ஊழியக்காரங்க தான், நாங்க ஆசியால ஊழியம் செய்யும் போது பிழைப்போங்கிற நம்பிக்கையே இல்லை, நாங்க மரிச்சு போயிருவோம் தான் நம்பிட்டு இருந்தோம். அநேக நேரங்கள்ல ஊழியத்தில் வர பிரச்சனை தாங்க முடியாதபடி சில நேரங்களிலே ஊழியக்காரர்கள் சொல்வது உண்டு, எங்களால முடியலையே, ஏன் இப்படி பிரச்சனைகளை கர்த்தர் அனுமதிக்கிறார்? பாருங்கள், இப்படித்தான் இந்த பவுலும் இந்த நிருபத்தில் எழுதுகிறார். எங்களால சுமக்க முடியாத அளவு பாரத்தை நாங்கள் சுமந்தோம். இது உண்மை பிரியமானவர்களே. இன்னைக்கு அநேக விசுவாசிகள் என்ன நினைக்கிறாங்க, ஊழியக்காரங்கன்னா தேவனோடு நடக்கிறவங்க, ஊழியக்காரங்கன்னா எப்பொழுது ஜெபம் பண்ணுவாங்க, அவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்காது, அவங்களுக்கு ஒரு வியாதியும் வராது, அவங்க லைஃப் எல்லாம் ஸ்மூத்தா போயிட்டு இருக்கும். ஆனா பாருங்க, இவர் பிரதான அப்போஸ்தலன், மூன்றாம் வானம் வரைக்கும் எடுத்துக்கொள்ளப்பட்டவன், தேவனுடைய ஸ்தோத்திர வல்லமையான தீர்க்க தரிசன வசனங்களை எழுதின பவுல் சொல்லுகிறார்,
நான் ஆசியாவிலே ஊழியம் செய்தபோது என்னால பாரம் சுமக்க முடியாத அளவுக்கு நான் சுமந்து தவிக்கிறேன், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். இந்த கால வேளையிலே தேவ ஜனமே, ஊழியக்காரங்களுக்காய் ஜெபிக்க ஏன் தெரியுமா? அவர்களுடைய பாரங்கள் அதிகமாக சுமக்க முடியாத சூழ்நிலையிலே இருக்கிறபடியினாலே அது நீங்களும் நானும் அவர்களுக்காக ஜெபிக்க வேண்டிய கட்டாயத்திலே இருக்கிறோம் என்பதை இந்த நாட்களிலே நான் வற்புறுத்தி சொல்கிறேன். இன்னும் அவர் பாருங்க, அடுத்தது மக்கதோனியா நாட்டுக்கு போறா. சரி, ஆசியால தான் பிரச்சனை, ஆசியால தான் நம்பிக்கை இல்லை, வேற நாட்டுக்கு போய் வேற இடத்துல ஊழியத்துக்கு போனா அங்க எப்படி இருக்குன்னு சொல்லி 2 கொரிந்தியர் 7வது அதிகாரத்துல அவர் அங்கே எப்படி சொல்றார் வாசிக்கலாம். 7வது அதிகாரம் 5 - 6 வரை வாசிக்கலாம். எப்படி என்றால், நாங்கள் மக்கதோனியா நாட்டிலே வந்தபோது எங்கள் சரீரத்திற்கு இளைப்பாறுதல் ஒன்றுமில்லாமல், எங்கள் சரீரத்திற்கு இளைப்பாறுதல் ஒன்று. எப்படி அழகா எழுதுறார் பாருங்க, பிராக்டிகலா எழுதுறார் பாருங்க. எங்க சரீரத்துக்கு இளைப்பாறுதல் இல்ல, எப்பக்கத்திலேயும் உபத்திரவப்பட்டோம், பக்கத்திலேயும் எங்க போனாலும் உபத்திரவமா இருக்கு, புறம்பே போராட்டங்களும், புறம்பே போராட்டம், உள்ளே பயங்களும் இருந்தன. உள்ளே என்ன இருந்துச்சா? பயமா, என்ன நடக்குமோ, எப்படி ஆகுமோ, இனி என்ன முடியுமோ, எப்போ இதெல்லாம் முடியுமோன்னு சொல்லி. இவர் ஊழியக்காரர் தான், கர்த்தரோட நடக்கிறவர் தான், கர்த்தருடைய வல்லமையை பெற்றுக்கொண்டவன் தான். ஆனா பாருங்க, இந்த பவுலினுடைய வாழ்க்கையிலே புறம்பே போராட்டம், உள்ளே பயம். இது உண்மை பிரியமானவர்கள். உண்மையாவே ஊழியக்காரங்களோட நெருங்கி போய் பேசி பாருங்க, ஊழியக்காரங்களோட தனிப்பட்ட கொஞ்ச நேரம் இருந்து பாருங்க. அவங்க சொல்ற காரியங்கள், அவங்க சந்திக்கிற சவால்களை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள் என்று சொன்னால் நிச்சயமா நான் சொல்லுவேன், உங்களால அதை ஜீரணிக்கவே முடியாது. அப்படிப்பட்ட பாரங்களை சுமந்து தவிக்கிறார்கள். ஆனால் நான் இந்த ஆராதனையிலே சொல்ல காரணம் என்ன? அதனால தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார், ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் பிதாவானவர் கனமண்ணுகிற. காரணம் என்ன தெரியுமா? அவர்கள் சந்திக்கிற சவால்கள் ஏராளம், அவர்கள் சந்திக்கிற பாரங்கள் அநேகமா இருக்கிறபடினால வெளியில பார்க்கும்போது ஒன்றும் தெரியாது. ஆனா உள்ளுக்குள்ளே அவர்கள் சந்திக்கிற பயம், பிரச்சனை, போராட்டத்திலே தான் பவுல் எழுதுகிறார், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். இன்னும் வேதனையான காரியம் 2 தெசலோனிக்கேயர் 3வது அதிகாரத்திலே தெசலோனிக்க சபைக்கு எழுதும்போது 2வது வசனத்திலே அவர் எப்படி இன்னும் எழுதுறார் பாருங்க. 2 தெசலோனிக்கேயர் 3வது அதிகாரம் 2வது வசனத்தில் அவர் என்ன எழுதுகிறார் வாசியுங்கள். துர்க்குணராகிய பொல்லாத மனுஷர்களின் கையினின்று, பொல்லாத மனுஷனின் கையினின்று நாங்கள் விடுவிக்கப்படும்படிக்கும். நாங்க விடுதலை. எங்க ஊழியத்துல அநேக துர்க்குணராகிய பொல்லாத மனுஷர் எங்களை வந்து எங்களுக்கு வெகு தீமை செஞ்சிருக்காங்க, அவங்க கையிலிருந்து விடுதலை ஆகும்படி வாசிங்க. எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அப்படிப்பட்ட பொல்லாத மனிதர்களுடைய சதி திட்டத்திலிருந்து, அப்படிப்பட்ட பொல்லாத மனிதர்களுடைய எதிர்ப்புகளிலிருந்து, மறைமுகமாய் அவர்கள் செய்கிற தந்திர ஆலோசனைகள் அதமாகும்படியாக, அப்படிப்பட்ட மறைமுகமாய் எங்களுக்கு எதிராய் போராடுகிற எதிர்ப்புகள் நீங்கி போகும்படியாக எங்களுக்காய் வேண்டிக் கொள்ளுங்க. நீங்க கேட்கலாம், யாருக்கு? பவுலுக்கு போய் யாரு தீமை செஞ்சிட முடியும்? பவுலுக்கு போய் யாரு பொல்லாப்பு செய்ய முடியும் நீங்க நினைக்கலாம். இதே 2 தீமோத்தேயு 4வது அதிகாரம் 14வது வசனத்திலே பவுல் சொல்லுகிறார். 2 தீமோத்தேயு 4:17 ஒரே ஒரு மனிதனை அங்கே குறிப்பிட்டு பவுல் சொல்லுகிறதை மாத்திரம் வாசித்து நாம் ஜெபிக்கலாம். வாசிக்கலாம். கண்ணனாகிய அலெக்சாந்தர் எனக்கு வெகு தீமை செய்தான், அவனுடைய செய்கைக்கு தக்கதாக கர்த்தர் அவனுக்கு பதிலளிப்பாராக. பாருங்க பிரியமானவர்களே, ஏன் வேலையாட்களுக்காக வேண்டிக் கொள்ளணும்? பாருங்கள், ஒரு பக்கம் அவர்களுடைய வாழ்க்கையிலே புறம்பு போராட்டம், உள்ளே பயம், என்ன நடக்குமோ என்று சொல்லி நம்பிக்கையற்ற சூழ்நிலையில சில நேரம் அவங்க கடந்து போறாங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் மற்றொரு பக்கம் என்ன? பொல்லாத மனிதர்களுடைய கையிலிருந்து விடுதலையாக்கப்படும்படியாக நீங்களும் நானும் ஜெபிக்க வேண்டும். இதனால தான் ஆண்டவராகிய இயேசு சீசர்களை பார்த்து சொன்னார், நீங்கள் ஆடுகளுக்காக மாத்திரம் வேண்டிக் கொள்ளாதீங்க. பாருங்க, மேய்ப்பர்களுக்காகவும், ஆடுகளை மேய்க்கிற மேய்ப்பர்களுக்காகவும், வேலையாட்களுக்காகவும் வேண்டிக் கொள்ளுங்கள் என்று சொல்லி
கடைசியாக அவர் சொல்லுகிறார்,